இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்சங் டாப் லோடு வாஷிங் மிஷினில் ஜென்ரல் சர்வீஸுங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதே மாதிரி ஜென்ரல் சர்வீஸை வந்து கஸ்டமராக இருந்தீங்க, நீங்கள் வந்து கஸ்டமராக இருந்தால் அதை எப்படி பண்ணுறது, ப்ளஸ் அந்த ஜென்ரல் சர்வீஸ்னால் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி எதை யூஸ் பண்ணி நம்ம ஜென்ரல் சர்வீஸ் பண்ணணும், ப்ளஸ் அதே மாதிரி ஜென்ரல் சர்வீஸ்னால் எதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற தெளிவான வீடியோ தான் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜென்ரல் சர்வீஸுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே இருக்கிற ஒரு இந்த மாதிரி வந்து ட்ரம்முக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபில்டர் இருக்கும். இந்த ஃபில்டரோட யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியே போடுற பொருளில் இருக்க டஸ்ட்டு, அதை சின்ன எப்படி சொல்கிறதுனா நூல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்முக்கு இன்சைடு போகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஃபில்ட்ரு வச்சுருப்பாங்க. இந்த ஃபில்ட்ரு வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃப்ளோ ஆகி ரிட்டன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபில்ட்ரு வழியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டஸ்ட்டு எல்லாமே இதில் டெபாசிட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்ட்ரு எடுத்து நம்ம தனியாக இதுக்குள்ளே ஒரு ஃபில்ட்ரு இருக்கும், இதை தனியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி கலட்டி நல்லா கழுவி இதோட நல்லா போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த துணியில் இருக்க அழுக்கில் வந்து ரிட்டன் வந்து அழுக்கு வந்து துணியில் ஒட்டாமல் இருக்கும். இதை நீங்கள் க்ளீன் பண்ணாமல் அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டஸ்ட்டு அதிகமாகி உங்கள் ட்ரம்முக்குள்ளே ஓவராக டஸ்ட்டு டெபாசிட் ஆகும். அப்படி டெபாசிட் ஆகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா துவைச்ச துணியில் உங்களுக்கு ரிட்டன் வந்து அழுக்கு ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஒன்று இதை ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வந்து இன்லெட் வால்வ்லேருந்து வர தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிடர்ஜென்ட் ட்ரேயில் வந்து பார்த்து விழுந்து வரும். ஸோ அப்படி டிடர்ஜென்ட் ட்ரேயில் விழுகிறப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அப்படியே அந்த பவுடரை போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பவுட்ரு வந்து திட்டு அப்படியே நிற்கும். ஸோ நம்ம என்ன பண்ணால் மேக்ஸிமம் லிக்யூட் இப்போலாம் யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் வந்து நீங்கள் பவுட்ரு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரேயில் போடுறதுக்கு முன்னாடி இதில் கரெக்டான அளவு வந்து பவுட்ரை போட்டு பவுட்ரு நல்லா கரையுதா அப்படின்னு சொல்லி ஒரு டைம் பார்க்கணும். இதில் பவுட்ரு ஃபுல்லாக கரைஞ்சி உள்ளே விழுந்துச்சுன்னா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்குள்ளே ஒட்டாமல் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்லெட் வால்வ் வந்து தண்ணி வந்து அதாவது ட்ரம்முக்குள்ளே விழுகிற இந்த பாத்து தான். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எதுவும் உப்பு அடைச்சிருந்தாலோ அதே மாதிரி ஏதாவது நம்ம போடுற பவுட்ரு இதெல்லாம் அடைச்சிருந்தாவோ தண்ணியோட வேகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால் உங்கள் வாஷிங் மிஷின் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிஷின் ரன்னாக ஒர்க் ஆகும். இப்படி ரொம்ப டைம் எடுத்து ஒர்க் ஆகிறப்ப என்ன ஆகுனா அடிக்கடி உங்களோட இன்லெட் வால்வு வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு மேற்பகுதி பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்கும். அந்த ஹோல்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வர்றதுனால அடிக்கடி தண்ணி வந்துக்கிட்டே இருக்கனால அது வழியாக உப்பு அடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம சுரண்டி விட்டோம் அப்படின்னா அந்த ஹோல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆக்கியே வச்சுருக்கணும். நம்ம அந்த உப்புனால் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் எல்லாம் பிளாக் ஆகிடுச்சு அப்படின்னா தண்ணியோட வேகம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் இந்த ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுறதுல இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இதில் வந்து இந்த அதிகமான அந்த உப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் ட்ரம்முக்குள்ளே விழுந்துக்கிட்டே இருக்கையில் ட்ரம்முக்குள்ளே விழுக என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ட்ரம்மில் வந்து அதிக நாய்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இந்த ஜென்ரல் சர்வீஸ் ஃபாலோ பண்ணுறப்ப கண்டிப்பாக இந்த பவுட்ரு போடுற இந்த ட்ரேவை வந்து கண்டிப்பாக ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணி அதிலேருந்து நம்ம சப்போஸ் போடுற பவுட்ரு இதெல்லாம் ஃபில்ட்ரு அதாவது உள்ளே போகாமல் திட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெளியே எடுத்து ஒன்ஸ் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் இந்த மாதிரி தண்ணியோட ஃப்ளோவோட வேகம் வந்து குறையவே குறையாது. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம இன்லெட்டில் தண்ணி வர்ற பாத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபில்ட்ரு கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபில்ட்ரு எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஃபில்ட்ரு மேலே நம்ம டேங்க்லேருந்து வர தண்ணியில் பார்த்திங்க அப்படின்னா பாசம் சின்ன சின்ன கல் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்லெட் வால்வ் வழியாக உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக இந்த ஃபில்ட்ரு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஃபில்ட்ரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணலை அப்படின்னா இந்த ஃபில்ட்ரு ஃபுல்லாகவே அடைச்சிக்கிட்டு தண்ணியோட ஃப்ளோ ரொம்பவே கம்மியாகும். இதனாலேயே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இன்லெட் வால்வ் வந்து அடிக்கடி ஃபெயிலியருக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் தண்ணி ஃப்ளோ ஆகிறது அதே மாதிரி டஸ்ட் அதிகமாக ஃபார்ம் ஆகிறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டப் க்ளீன் பவுட்ரு. இந்த டப் க்ளீன் பவுட்ரு எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டப் க்ளீன் பவுடரில் வந்து பார்த்திங்கன்னா சிட்ரிக் ஆசிட் இதெல்லாமே இந்த கண்டென்ட்லாம் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு அந்த மெட்டலில் இருக்க அழுக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிடும். சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40லேருந்து 50 வாரத்துக்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டப் க்ளீன் பவுடர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா யூஸ் பண்ணி அந்த ட்ரம்முக்கு இன்சைடு இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அப்படி ரிமூவ் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு துவைச்ச துணி பார்த்திங்கன்னா ஒழுங்காக துவைக்காது ஒன்று. இன்னொன்று துவைச்ச துணியிலே ரிட்டன் வந்து அழுக்கு அதிகமாக வரும்.
அழுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவைச்சதுக்கப்புறமும் அந்த அழுக்கெல்லாம் அந்த ட்ரம்முக்கு பேக் சைடில் இருக்க அழுக்கு ஊறி ஊறி மறுபடியும் ட்ரெஸ்ஸில் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஒரு 40லேருந்து 50 வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க, ரெகுலராக வந்து வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடரை போட்டு நம்ம டிஸ்பிளேயில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டப் க்ளீன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்படி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த ஆப்ஷனை அப்ளை பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் அது அதிகம் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1.5 மணி நேரம் 1.51 இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.51 மினிட்ஸ், அதாவது 1 மணி நேரம் 51 நிமிஷம் காட்டுது. இந்த அளவு டைமிங் எடுத்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே நல்லா ஊறி துவைச்சு நார்மலாக இது வாஷ் ஆகிறப்ப அந்த அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்மோட இன்சைடில் அந்த இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிடும். இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் வந்து ஜென்ரல் சர்வீஸை வந்து கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுற பர்சன் வந்து தான் உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி நம்ம வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு சில பேர்த்துக்கு இது இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். இது வந்து வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக்ஸு ஃபாலோவர்ஸை பார்த்து தான் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருப்போம். இது மாதிரி நம்ம ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இதோட கமெண்ட் செக்ஷனில் இந்த வேறு ஏதாவது வீடியோ உங்களுக்கு டீட்டெயில் தேவைனாலும் என்ன கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாங்க.